ஸோ ஹாய் கைஸ், நாங்கள் விஜய் பேசிகிட்டு இருக்கேன். இந்த வேலை என்னடா பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சூப்பரான இதுதான் கைஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஹேக்கிங்னா சொல்லக்கூடாது, ஒரு பக்குன்னு சொல்லுவோம், ஓகேவா? ஸோ இதான் கைஸ் பக்கு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாதா கேரக்டர் இருக்கும்போதும் நூபு கேரக்டர் வந்து வச்சுணும், ஓகேவா? நூபு கேரக்டர் வந்துக்கு அவர் கையில் வந்து எதுவுமே இருக்கக்கூடாது. அதாவது MP40 ஏதாவது ஸ்கின்ஸ்லாம் வச்சுருப்பீங்களே, அது வந்து எதுவுமே இருக்கக்கூடாது, ஓகேவா கைஸ்? ஓகே, அப்புறம் ஓகே, இப்போ வந்து லாக் அவுட் பண்ணிடணும் கைஸ், ஓகேவா? இது லாக் அவுட் பண்ணிவிட்டு ஃபேஸ்புக்கை தொடணும், ஓகேவா? லாக் அவுட் பண்ணுறேன்னா என்னோடய ஐடி வந்து ஃபேஸ்புக் ஐடி, ஓகே கைஸ்? ஸோ இதான் கைஸ், இங்கே பாருங்கள், இதில் லாகின் பண்ண, ஓகேவா? லாகின் பண்ணோடனே நெட் ஆஃப் பண்ணிவிடும், ஓகேவா? லாகின் பண்ணி நெட் ஆஃப் பண்ணோடனே நெட் கனெக்டிங் அப்படி வரும். ஆன்டோடனே திரும்பி கிளிக் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து நெட் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும் கைஸ், ஓகேவா? இப்போ நான் வந்து உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் ரொம்ப நான் ஸ்லோவாக பண்ணிகிட்ருக்கேன், ஓகேவா? பார்த்தீங்களா, ஒரு செகண்டில் நான் பண்ணிடலாம், ஆனால் ஸ்லோவாக பண்ணியிருக்கேன், ஓகேவா? சரி, ஓகே கைஸ், நீங்கள் லைக் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா லைக் போட்டு பாருங்கள். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் கைஸ். ப்ளீஸ் கைஸ், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேவா கைஸ்? சரி, ஓகே கைஸ், இப்போ வந்து லாகின் பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், இப்போ லாகின் பண்ணோன்னே இப்படி வந்துடும், கேமுக்குள்ளே ஸ்ட்ரெயிட்டாக போயிடும். பார்த்தீங்களா, கேமுக்குள்ளே ஸ்ட்ரெயிட்டாக போனோடனே நெட் பஸர் ப்ளீஸ் ட்ரை அகைன் லேட்டர் அப்படின்னு வருது, ஓகேவா கைஸ்? கனெக்டிங் எரர் அப்படின்னு வருது, ஓகேவா? எப்போவுமே இருக்கிற மாதிரி ஒரு வந்து கேரக்டர்ஸ் யாராக இருக்கணும், ஓகேவா? யாருமே இல்லை இப்போ, ஓகேவா? அதனால் இப்போ பக்கத்துலேயே ஒரு ஃபஸ்ட்டில் வந்து ஸ்டோருன்னு ஒன்று இருக்கும், ஓகேவா? அது கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உள்ள கலெக்ஷன்ஸ்குள்ளே போய்டும், ஓகேவா? அதில் வந்து எந்த பண்டில் தொட்டாலும் நம்மளுக்கு போடாது, ஓகேவா? இதான் கைஸ் பக்கு. இப்போ ஓகேவா, பார்த்தீங்களா, யாருமே இல்லை. இப்போ வந்து ட்ரைனிங் மோடு போட்டு ஸ்டார்ட் பண்ணிடுங்க கைஸ், ஓகேவா கைஸ்? இந்த வீடியோ வந்து நான் சாங் கொடுக்கலாம் தான் நான் இதில் பண்ணேன். வாய்ஸ் கொடுத்தா கொஞ்சம் பெட்டராக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் கைஸ் வாய்ஸ் கொடுத்துருக்கேன், ஓகேவா? ப்ளீஸ் கைஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ஓகே கைஸ், ஓகே, இப்போ நம்ம ட்ரைனிங் மேட்ச்குள்ளே போயிட்டோமா? இருங்க, கொஞ்சம் நேரம் இருங்க. உள்ளே போயிட்டோன்னே நான் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறேன் கைஸ். உள்ளே போயிட்டோம் கைஸ். இப்போ பாருங்கள் கைஸ், இப்போ ட்ரைனிங் மேட்ச்குள்ளே போயிட்டோன்னே எனக்கு டவர் லைட்டாக சிக்னல் இல்லை கைஸ், ஓகேவா? 999 போகுது, ஓகேவா? ஒரு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், ஒரு 1 minute வெயிட் பண்ணுங்கள், டக்குன்னு வந்துடும். எனக்கு வந்தோடனே நம்ம வந்து ஷோ இன் லாபி கொடுத்துட்டு வெளியே போயிடுவோம் கைஸ், ஓகேவா? திரும்பி வெளியே போயிட்டோன்னே அந்த மாதிரி இருந்தானா இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து ப்ரோ பிளேயர் அப்படி சொல்லுவாங்களே, தமிழ்நாட்டுக்கு வேர்ல்டுக்கே ப்ரோ பிளேயர் அப்படி சொல்லுவாங்களே. இப்போ பாருங்க கைஸ், டவர் வந்துச்சா? இப்போ ஷோ இன் லாபி கொடுத்துட்டு வெளியே போகிறோம் கைஸ், ஓகேவா? இப்போ வந்து தமிழ்நாட்டு ப்ரோ பிளேயர் அப்படி சொல்லுவாங்க கைஸ், அவங்கள தான் இப்போ நான் வந்து பார்க்க போகிறோம், ஓகேவா? தமிழ்நாட்டு ப்ரோ பிளேயர்னா பார்க்க போகிறோம் இல்லை கைஸ். அவர் வந்து இப்போ வந்து என்னோட பெரிய எப்படின்னா எல்லோரும் வந்து பெரிய லெவல்லாம் இருப்பாங்க, ஓகேவா? நிறைய ட்ரெஸ்ஸஸ் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கும், ஓகேவா கைஸ்? அந்த ட்ரெஸ்ஸஸ் கலெக்ஷன் தான் கைஸ் இப்போ என்னோடய ஃபோனில் வரப்போகிறது. இப்போ பாருங்கள் கைஸ், இங்கே பாருங்கள், கிராண்ட் மாஸ்டர் 5 ஸ்டார்லலாம் யாரோ இருக்காங்க. இங்கே பாருங்கள் கைஸ், இவங்களெல்லாம் பார்க்கவே எனக்கு ரொம்ப பிடிக்குது கைஸுங்க. ஏன்னா அது 5 ஸ்டார் போயிருக்காங்க கைஸ். அவங்களாம் எனக்கு கிளாஸ் கார்டு ரேங்க்டு வந்தால் கூட எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் கைஸ். பாருங்கள், இவர் வந்து பாண்டுக்கு எலெக்ட் போட்டிருக்காரு. இங்கே பாருங்கள், M10 ஃபுல் மேக்ஸ் கைஸ், சூப்பர் கைஸ். இவரு பாருங்கள், வெஞ்சோ போட்டுக்கிட்டாரு. ஓ மை காட், ஓபி இந்த சேட் கைஸ், ஓபி இந்த சேட். ஸோ ஓகே கைஸ், இவர் பாருங்கள் ஜெர்சி போட்டுட்ருக்காரு. அப்புறம் அங்குஷ்னியர் ஒருத்தர் இருந்தார். ஓபி கைஸ், ஓபி, ஐயோ சூப்பர். பார்த்தீங்களா, இப்போ ஒரு ப்ரோ பிளேயர் போட்டிருக்க ட்ரெஸ்ஸை நான் போட்டிருக்கேன், பார்த்தீங்களா கைஸ்? இதான் கைஸ் பக்கு. சரி, ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் கைஸ். பாய் கைஸ்.